பேப்பர் எடுக்கணும். நேற்று ஒன்றே எத்தனை நாள் அந்த இது மொபைல் தக்காளி தாங்க எடுக்கிறேன். அர்ஜுனே கூப்பிடுறாங்க அங்கே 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 பாரு தக்காளி பூக்குது 3 கிலோ தக்காளி டெல்லி யார் தான் நீங்க எடுக்கிறீங்க? அவர் எடுங்க, அவரை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவர் எடுங்க இங்க. ஏய் சொல்லுங்க கேளியா. செல்ல போறீங்களா? அந்த வீடியோ கால் போட்டு போனீங்களா? நீங்க ஏதோ போட்டோ எடுத்தீங்களா? செல்ல போட்டீங்களா? அப்புறம் பேர் ஆயிடுங்க. செல்ல சொன்னார். நடிக்கிறவங்க இந்த ரவுடி 2.5 கிலோ காய்ச்சல் வகை ஆசிக்க தலை ஷூட்டிங் எடுக்கிறோம்.
உனக்கு 7000 விளம்பரக்காரன் 7000 ரூபாய் கொடுக்கணும். மடவான் என்ன பண்ணீங்க கயிற்றுல போட்டீங்களா அந்த ஹெட்ஃபோனா அது செட்டிங்கில் வைக்கணுமா செல்லில்